ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஏன்னா எனக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, ஏதாச்சும் ஒன்று ரிவ்யூ பண்ணணும். ரிவ்யூ பண்ண ஏன் ஆசை வந்துச்சுன்னு சொல்லிட்டு கேளுங்க. நான் யூடியூப் நிறைய பார்ப்பேன். யூடியூப்ல நிறைய கற்றுப்பேன். நான் கற்றுக்கும் போது அதில் ரிவ்யூ வீடியோஸ் வந்துட்டு வரும். அப்போது அவங்ககிட்ட இருந்து நம்ம கற்றுக்குறோம். சரி, நமக்கு தெரிஞ்சது ஏதாச்சும் நம்ம ஷேர் பண்ணணும், நம்ம ஏதாச்சும் ரிவ்யூ பண்ணணும், மக்களுக்கு ஏதாச்சும் சொல்லணும்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பேன் நான். அப்போ தான் எனக்கு திடீர்னு சொல்லிட்டு ஒரு நாள் தோணுது, ஏதாச்சும் நம்ம ஒரு கார், ஏன்னா கார்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு கார் வாங்கிட்டு நம்ம அதை ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன் நான். தென் இப்போது நம்முடைய கார் மகேந்திரா XUV 700 வந்துட்டு நம்ம வாங்கியிருக்கோம். அதை தான் நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம போஸ்ட் பண்ணும்போது நிறைய பீப்புள், தென் எங்களுடைய டீமில் இருக்கவங்க, தென் இது மட்டும் இல்லாமல் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேட்டிருந்தாங்க, அப்படி ஒரு கார் இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்குறதுக்கு இந்த காரில் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம அதை தான் இன்றைக்கி ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? பார்க்கலாமா? இப்போது சொன்னல, நம்ம நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு கார், தென் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கிற மாதிரி, தென் ஒரு ஸ்மார்ட் கார் வாங்கணும், இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஒரு மினிமம் பட்ஜெட்டில் ஒரு 35 lakhsக்குள்ளே ஒரு லக்ஸியஸ் கார் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் XUV 700 தான் சொல்லுவேன். அதுக்காக தான் நம்ம இந்த காரை வாங்கியிருக்கோம். இதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே, சொல்லியிருந்தேன் நான் ஸ்மார்ட் கார்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, ஸ்மார்ட் கார்னால் என்ன? ஸ்மார்ட் கார்னால் எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஈஸியாக இருக்கணும், ஸ்மார்ட்டாக இருக்கணும் யூஸ் பண்ணுறதுக்கு. கரெக்டாக இல்லையா? அதில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக என்ன தெரியுமா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்தை இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்மார்ட்டானா சிம்பிள். ஓகே, நம்ம கார் எங்கேயாச்சும் நம்ம என்ன பண்ணியிருப்போம், வெயிலில் நிறுத்திட்டு தென் அந்த காருக்கு நம்ம ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்து உட்காரும் போது என்னென்னா, அந்த கார் வந்துட்டு வெயிலில் நின்றுட்டுருக்கும். அப்போது ஃபுல்லி டெம்பரேச்சர் வந்துட்டு ரொம்ப ஹீட்டாக இருக்கும். கரெக்டாக இல்லையா? அப்போ வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக ஸ்வெட்டிங் ஆகும். எனக்கு வந்துட்டு அதிகமாக ஸ்வெட்டிங் ஆகும். அதனால் எனக்கு அந்த ஒரு இடம் வந்துட்டு எனக்கு பிடிக்க கார் கொஞ்சம் நேரம் ஆன் பண்ணி வச்சுட்டு வெளியே உட்காந்துட்டு தென் ஆஃப்டர் தான் நான் காருக்குள்ளே போவேன். நான் அதுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. சிம்பிள், நம்மளுடைய மொபைல் ஃபோன்லேயே இந்த கார் வந்துட்டு என்ன பண்ணலாம், நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம். எப்படி ஹேண்டில் பண்ணலாம்னா, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஜஸ்ட்டு இதில் வந்துட்டு ஆட்டோனமஸ் சிஸ்டம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஜஸ்ட் நம்ம ஆன் பண்ணால் போதும். நம்ம கார் என்னென்னா ஃபுல்லி செட்டப் வந்துட்டு ஆன் ஆகிட்டு நம்ம எவ்வளோ டெம்பரேச்சர் செட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணால் தென் கார் ஆன் பண்ணி வச்சுட்டு ஏசி எல்லாம் போட்டு ரெடியாக வச்சிரும். நம்ம வந்துட்டு காரில் உட்காந்துட்டு ஜஸ்ட்டு கிளம்ப வேண்டியது தான் நம்மளுடைய வேலை. அதை வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன், இப்போ டெஸ்ட் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? இப்போது கார் வந்துட்டு ஆனில் இருக்குது, அதாவது லாக்கில் தான் இருக்குது. ஓகேவா? இப்போ கார் லாக்கில் இருக்குது. நான் இது எப்படி நான் ஆன் பண்ணுறேன்றதை பாருங்கள். இப்போது லாக் பண்ணியாச்சு. இப்போ ஜஸ்ட்டு சிஸ்டம் வந்துட்டு நான் ஆன் பண்ணுறேன். டெம்பரேச்சர் வந்துட்டு 25 டிகிரி வச்சு நான் செட் பண்ணியிருக்கேன். செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டேன். நான் இப்போ என்னென்னா, நம்முடைய ரிமோட் சிஸ்டத்தால் நான் இந்த காரை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சரியா? இந்த ஸ்டார்ட் பண்ணுற ஒரு மெத்தட் வந்துட்டு இவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் இருக்கணுமான்றது இல்லை, தென் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இல்லை. சரியா? இது ஃபுல் அண்ட் ஃபுல் சேட்டலைட் கண்ட்ரோலில் இருக்கிற காருன்றதுனால நம்ம அதர் கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணலாம், இது வந்துட்டு இந்த காரை எங்கே இருக்குதோ அந்த இடத்துலேருந்தே ஸ்டார்ட்டாக வைக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சரி, இப்போது ஏசியோ டெம்பரேச்சரும் செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே, ஜஸ்ட்டு ஸ்டார்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக காரு ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே, இந்த ஆட்டோனமஸ் சிஸ்டத்தில் என்னென்னலாம் நம்ம வந்துட்டு இதில் வந்துட்டு நம்ம செட் பண்ணலாம் அப்படின்ற பார்த்தீங்கன்னா, வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், தென் ஸ்டாப் பண்ணிக்கலாம். சரியா? சன்ரூஃப் ஓப்பன் பண்ணலாம், கார் அன்லாக் பண்ணலாம், லாக் பண்ணலாம், எது வேணாலும் நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம், மொபைல் ஃபோன்லேயே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த காரில் எனக்கு இன்னொரு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஹேண்டில் தாங்க சொல்லுவேன் நான். இந்த ஹேண்டில் அப்படி என்ன இருக்குன்னா, நார்மலாக எல்லா கார்லையும் இந்த மாதிரி இருக்காது. கரெக்டாக இல்லையா? இப்போது நார்மலாக கார் வந்துட்டு லாக்கில் இருக்குன்னா இந்த ஹேண்டில் எல்லாமே வந்துட்டு க்ளோஸ் ஆகிடும். சேம் இந்த காருக்கு டோருக்கு ஈக்குவலாக வந்துட்டு ஆகிடும். நம்ம வந்துட்டு இதை ஜஸ்ட்டு ஒரு கிளிக் பண்ணால் போதும், இது வந்துட்டு இந்த ஹேண்டில் வந்துட்டு வெளியே வரும். தென் ஆஃப்டர் தான் நம்ம ஓப்பன் பண்ணவே முடியும். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இந்த காரில். தென் நம்ம கார் லாக்கில் இருக்குது, நம்ம வந்துட்டு அன்லாக் பண்ணால் என்ன ஆகும், ஓப்பன் ஆகும். லாக் பண்ணும்போது சேம் க்ளோஸ் ஆகிடும். ஓகே, சூப்பர் இல்லை இது? இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்னென்னா, கண்டிப்பாக இந்த சிம்பிள் தான் சொல்லுவேன், இந்த பட்டர்ஃப்ளை சிம்பிள். சரி, இந்த பட்டர்ஃப்ளை சிம்பிள் வந்துட்டு பார்க்குறதுக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் கார் வந்துட்டு சாஃப்டாக இருக்கவே இருக்காது. ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு கார். ஏன்னா பிக்கப்பும் சரி, சேம் இந்த காரோடைய ஸ்டைலிஷும் சரி அந்த அளவுக்கு இருக்கும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கரெக்டாக? நெக்ஸ்ட் என்னென்னா, நம்ம காருக்கு வெளியே பார்த்துட்டு நம்ம ஓரளவுக்கு தென் இப்போ உள்ளே பார்க்க போகிறோம். ஓகே, ரெடியாக இருக்கீங்களா? உள்ளே வந்துட்டு இன்னும் எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. பட் ஆனால் எல்லாத்தையுமே பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் நான். சரியா? ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஓகே, என்னென்னா, காரோடைய ஒரு
ஸ்பெஷல் ஃபியூச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரை லாக் பண்ணோடனே இறங்குறதுக்கு ஏறுறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் சிரமமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த காரில் ஒரு அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீட்டு நம்ம ஏறி உட்கார போகிறோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சீட் எங்கன்னா கொஞ்சம் தள்ளி வழி விடும். ஏன்னா உட்காருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. தென் உட்காந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒரு பொசிஷனில் செட் பண்ணியிருப்போம். அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு என்ன ஆகும்னா அட்ஜஸ்ட் ஆகிடும். ஓகே, ஹை கைஸ், இப்போ வந்துட்டு நம்ம காருக்குள்ளே வந்துட்டோம். காருக்குள்ளே வந்து ஃபியூச்சர்ஸ் பற்றி எல்லாம் பார்க்குறதுக்கு பிஃபோர் இம்பார்ட்டன்ட் ஒன்று நான் வந்து உங்ககிட்ட சொல்லி ஆகணும். ஏன்னா நம்மளுடைய புது காருக்கு வைக்கிறதுக்காக நான் ஒரு கோல்டு சரியா 22 கேரட் கோல்டு 916 செய்யப்பட்ட ஒரு விநாயகர் சிலை. இது வந்து நம்ம காரில் வைக்கணும்னு சொல்லிட்டு ரீசெண்டாக துபாய் போயிட்டுருக்கப்போ நான் என்ன பண்ணோம், பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா, அதை வச்சிடலாமா? ஓகே, சூப்பர். நல்லா இருக்குல்ல? இந்த சிலை வச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எனக்கு இது ஃபீல் ஆகுது. என்னன்னா ஒரு தங்கத்திலே ஒரு சிலை வாங்கி வைக்கணும் அப்படின்றது. ஏன் தெரியுமா, நான் வந்துட்டு ஆக்சுவலி பிஃபோர் ஒரு 7 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு டிரைவர் தான், நல்லாவே தெரியும். அப்படி டிரைவராக இருக்கிறவங்களுக்கு கார்னால் ரொம்ப பிடிக்கும். இந்த காருக்குள்ளே வைக்கிற அந்த ஃப்ரண்ட்டில் என்னென்னா ஒரு சிலை வச்சுருப்பாங்க. டெய்லி வந்துட்டு சாமி கும்பிடுவாங்க கார் எடுக்கிறதுக்கு பிஃபோர். அந்த மாதிரி இருக்கும்போது நான் வந்துட்டு யோசிச்சுட்டே இருப்பேன், நம்ம வந்துட்டு யாருமே வைக்காத ஒன்று நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் ஏன் தங்கத்திலே ஒரு சிலை வந்துட்டு வைக்கக்கூடாதுன்னு நான் யோசித்தேன் நான். பட் ஆனால் இன்றைக்கி அது அந்த ஒரு ட்ரீம் வந்துட்டு நிறைவேறி இருக்கு. சூப்பர். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பிஃபோர் ஒரு ஃபீச்சர் பற்றி நம்ம பார்த்தே ஆகணும். என்னென்னு பாருங்கள், இங்கே வந்துட்டு ட்ரைவ் மோடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம கிளிக் பண்ணோன்னா இங்கே வந்துட்டு ஜிப்பு ஜூம்னு சொல்லிட்டு 3 மோடு கொடுத்துருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜாப்பில் தான் வந்துட்டு இருக்கும். ஜாப்ன்றது நார்மல் மோடு. இதில் ஓட்டும்போது ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிட்ட வந்துட்டு அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் வந்துட்டு கண்டிப்பாக வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு மீடியமாக டிரைவிங்க்கு ஏற்ற ஒரு மோடு. தென் ஜிப் மோடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம டிராஃபிக்கில் சிட்டிக்குள்ளே ஓட்டும்போது அதில் நம்ம ஜிப் மோடில் போகிறோம்னா ஓரளவுக்கு நல்ல மைலேஜ் வரும். பட் ஆனால் இந்த ஜூம் மோடுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஜூம் மோடுன்றது அதாவது ஒரு இன்ஜினுக்கு பதிலாக 2 இன்ஜின் வந்துட்டு இந்த காரில் ஒர்க் பண்ணால் எவ்வளோ ஹார்ஸ் பவர் வந்துட்டு ஸ்பீடு கிடைக்குமோ தென் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு நல்லாயிருக்கும். சரிங்களா? சேம் அது வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் மோடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நார்மலாக நம்ம என்ன பண்ணுறோம்னா ஜிப் மோடில் வச்சுருக்கோம். ப்ளஸ் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஜாய்ஸ்டிக் கொடுத்துருக்காங்க. சேம் இந்த ஜாய்ஸ்டிக் மூலிமா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிஸ்பிளே எல்லாமே நம்ம வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நம்ம இப்போது ஜாப் மோடில் வச்சுருக்கோம். ஜாப் மோடில் வைக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிஸ்பிளே ஃபுல்லாகவே வந்துட்டு நார்மல் மோடுக்கு சேஞ்ச் ஆகிடும். தென் ஜிப் மோடில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சேம் இந்த டிஸ்பிளே வந்துட்டு ஆவரேஜாக நான் நார்மலாக ஓட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஜூமில் வச்சு ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்போர்ட்ஸ் மோடுக்கு வந்துட்டு இந்த வெஹிக்கிள் மாறிடும். அதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி டிஸ்பிளே ஃபுல்லாகவே வந்துட்டு சேஞ்ச் ஆகிடும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நார்மல் மோடு, தென் சிட்டி மோடு, ஸ்போர்ட்ஸ் மோடில் இருக்கும்போது நம்ம மைலேஜ் வந்துட்டு கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் மோடில் அரௌண்ட் 8 கூட வராது இந்த கார் வந்துட்டு மைலேஜ். நார்மல் மோடில் இருந்தால் ஒரு 12 வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தென் சிட்டி மோடில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 சம்திங் வந்துட்டு ஆவரேஜாக வந்துட்டு மெயின்டைன் ஆகும். பட் ஆனால் நார்மல் அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் பார்க்கும்போது ஒரு 14 கிட்ட வந்துட்டு மைலேஜ் கண்டிப்பாக வந்துட்டு இந்த வெஹிக்கிள் வந்துட்டு கொடுக்கும். பட் ஆனால் ஸ்போர்ட்ஸ் மோடில் இருக்கும்போது உங்களுக்கு வெஹிக்கிளோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். பட் ஆனால் அந்தளவுக்கு மைலேஜ் வந்துட்டு கண்டிப்பாக கொடுக்காது. ஏன்னா 2 என்ஜினோடைய ஹார்ஸ் பவர் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் மோடில் ரன் ஆகிறதுனால உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மோடில் மைலேஜ் வந்துட்டு வராது. ப்ளஸ் இது இல்லாமல் இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கியர்லாம் இருக்காது, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, இந்த கார் வந்துட்டு 25 lakhsலேருந்தே இருக்கானா, ஏன் வந்துட்டு இவ்வளோ ரேட் அதிகமாக நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த XUV 700 டாப் வேரியண்ட் டீசல் ஆட்டோமேட்டிக் வந்துட்டு நம்ம எடுத்திருக்கோம். ஆட்டோமேட்டிக்னு பார்த்தீங்கன்னா இதில் எந்த ஒரு கியரும் இருக்காது. நம்ம கியரை அந்த போட வேண்டிய அவசியமும் இல்லை இதில். தென் இதில் வந்துட்டு ஒரு ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மற்ற ஆட்டோமேட்டிக் கார்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நார்மல் ஆட்டோமேட்டிக் மட்டும்தான். ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், கிளச் இருக்காது, ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். பட் ஆனால் இதில் இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே பாருங்கள், நம்ம இந்த சைடு வந்துட்டு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். மூவ் பண்ணும்போது நம்மளுக்கு கியர் ஆப்ஷனும் வந்துடும், மேனுவல் ஆப்ஷன். இங்கே இப்போ 3rd கியரில் கார் வந்துட்டு போயிட்டுருக்கு. தென் நம்ம என்ன பண்ணலாம், கியரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். 2nd கியரு, 3rd கியரு, 4th கியருன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், கியரை வந்துட்டு நம்ம மாற்றியும் இதில் வந்துட்டு ஓட்டிக்கலாம். எதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு சிலர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, 1st கியர் 2nd கியரில் வந்துட்டு வீலிங் பண்ணுவாங்க. தென் காருக்குள்ளேயே வந்துட்டு நிறைய வந்துட்டு பண்ணுவாங்க. சரி, ஸ்போர்ட்ஸில் வண்டி ஓட்டுறவங்க இவங்க எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்காகவே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்துட்டு இந்த காரில் கொடுத்துருக்காங்க. மற்ற ஆட்டோமேட்டிக் கார்லாம் வந்துட்டு இது இருக்கவே இருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கேயாச்சும் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போகும்போது ஏதாச்சும்
ட்ரிங்க்ஸ் கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் நம்ம வாங்கி வைப்போம் காரில், கொஞ்சம் நேரத்தில் என்ன ஆகும்னா ஹீட் ஆகிடும். ஓகேங்களா, அந்த ஒரு டென்ஷன் வந்துட்டு இந்த வண்டியில் இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்காகவே நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வண்டியில் ஒரு ஃப்ரிட்ஜு கொடுத்துருக்காங்க. எங்கே கொடுத்துருக்காங்கன்னா இது இந்த இடத்துல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிக்கலாம். அரௌண்ட் இதில் வந்துட்டு ஒரு 10 ஜூஸ் வச்சுக்கலாம், ஜூஸ் பாட்டிலு, இல்லாட்டி சின்ன சின்ன மினி ஜூஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேயும் வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், இதில் வந்துட்டு ஓவர்லோட் பண்ணிக்கலாம். தென் இதுக்குள்ளேயே வந்துட்டு கண்ட்ரோலும் கொடுத்துருக்காங்க. எங்கன்னா இந்த சைடில் பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் ஹீட் பண்ணலாமோ ஹீட்டாக வச்சுக்கலாம், தென் கூலிங்காக வைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணலாம், நம்ம டெம்பரேச்சர் வந்துட்டு இதில் செட் பண்ணிக்கலாம் நம்ம. ஓகே, நெக்ஸ்ட் என்னென்னா நம்ம இதோட சேஃப்டி ஃபீச்சர் பற்றி நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா பைக்கில் எந்த அளவுக்கு நம்மளுக்கு சேஃப்டி இருக்குன்றதை நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங் வந்துட்டு வாங்கியிருக்கு இந்த வெஹிக்கிள். எதனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கவர்டு ஏர் பேக், சுற்றி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 7-8 ஏர் பேக் கிட்ட வந்துட்டு இதில் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு சைடில் இந்த விண்டோஸ்லேருந்து ஹேர் பேக் வரும், சைடு ஃபுல்லாகவே வரும். தென் ஃப்ரண்ட்டில் டிரைவருக்கு, கோ டிரைவருக்கு, தென் பேக் சீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஹேர் பேக் சிஸ்டம் வந்துட்டு இதில் ஃபுல்லி பர்ஃபெக்டாக வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அரௌண்ட் 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு அடித்தாலும் சரி, உள்ளே இருக்கிற அதாவது 120 கிலோமீட்டர் போயிட்டு ஆக்சிடென்ட் ஆனாலும் சரி, உள்ளே இருக்கிற பேசஞ்சருக்கு எந்த ஒரு சேதமும் இருக்காது. எந்த ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஆடியோ சிஸ்டம் பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன் ஆடியோ சிஸ்டம்னா எனக்கு சாங் கேட்கறதுனா ரொம்ப பிடிக்கும். இதில் சேம் அதுக்கேற்ற மாதிரி ஒரு சோனி சிஸ்டம் வச்சு இன்பில்டாக வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோடைய ஆடியோ பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா இதோடைய ஒரு ஸ்பீக்கரும் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் 12 ஸ்பீக்கர் வந்துட்டு இருக்குது. எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கள். சைடில் எல்லா கார்லேயும் வந்துட்டு சைடில் வந்துட்டு டோரில் கொடுப்பாங்க. இதில் சைடில் டோரில் மட்டும் இல்லாமல் டாப்லையும் கொடுத்துருக்காங்க, சைட்லையும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டாப்லையும் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பேக் வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபுல்லாகவே வந்துட்டு சோனியோட சிஸ்டம் வந்துட்டு இதில் இன்பில்ட் பண்ணியிருக்காங்க. எப்பவுமே ஃபோனு சார்ஜ் போகிறதுக்கு ஒயர் யூஸ் பண்ணுவோம், கரெக்டாக இல்லையா? பட் ஆனால் இந்த காருக்கு ஒயரே தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்கு ஒயர்லெஸ் சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஜஸ்ட்டு நம்ம ஃபோனை வந்துட்டு இங்கே நம்ம வச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபோன் வந்துட்டு சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா இருக்குல்ல? ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த சைடு இண்டிகேட்டரை பற்றி நான் சொல்லியிருந்தேன். நான் இண்டிகேட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சைடில் நம்ம பார்க்கணும், மிரரை பார்க்கணும்னு சொல்லி தேவையே இல்லை. இண்டிகேட்டர் ஆன் பண்ணால் மட்டும் போதும். சேம் அந்த வியூ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேமரா வியூவாக நம்மளுக்கு இந்த இடத்துல நம்மளுக்கு ஷோ ஆகிடும். சேம் காரும் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் போட்டோடனே ஆட்டோமேட்டிக்காக லைன் வந்துட்டு சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம ஆட்டோ பைலட் மோட் போட்டிருந்தோம்னா சேம் ஆஃப் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு எந்த ட்ராக்கிங் நம்ம போயிட்டு இருக்கோமோ அந்த ட்ராக்கிங்க்கு வந்துட்டு என்ன ஆகுனா இந்த மோட் வந்துட்டு கண்டிப்பாக மாறிடும். ஓகேங்களா, இங்கே பாருங்கள். சேம் நம்ம ட்ராக் வந்துட்டு நம்ம எந்த ஒரு கண்ட்ரோலுமே பண்ணல, ட்ராக்கிங் பொசிஷனை வந்துட்டு அதுவே ட்ராக் பண்ணி. தென் நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதோட கேமரா பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த வண்டியை சுற்றி வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, கேமரா கொடுத்துருக்காங்க. 360 கேமரான்னு சொல்லுவோம். அதுவும் எந்த அளவுக்கு சென்சிட்டிவாக கொடுத்துருக்காங்கன்றதை இங்கே பாருங்கள். ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம், இங்கேயே நம்ம பார்த்துக்கலாம். இதில் 360 கேமரா கொடுத்துருக்காங்க. சேம் என்னென்னா நம்ம இந்த கேமராவை ஃப்ரண்ட்டில், பேக்கில், டாப் வியூவிலேருந்து சேட்டலைட் கேமரா ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. டாப்லேருந்து நம்ம பார்க்கும்போது நம்ம வண்டி வந்துட்டு எங்கே போயிட்டுருக்கு, எப்படி போயிட்டுருக்கு, தென் ஃப்ரண்ட்டில் வந்துட்டு யார் போகிறாங்க, சைடில் யார் வராங்கன்றது எல்லாமே வந்துட்டு என்னென்னா இந்த கேமரா மூலமா நம்ம வந்துட்டு பார்த்துக்கலாம். இந்த கேமரா இது மட்டும் இல்லாமல் 1 வீக் வந்துட்டு என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்கார்டிங்கில் இருக்கும். இந்த இந்த காருக்கு ஏதாச்சும் டேமேஜ் ஆனாலோ இல்லை ஏதாச்சும் ஸ்க்ராச்சஸ் ஆனாலும் வந்துட்டு என்ன பண்ணிக்கலாம், நம்ம இந்த கேமரா மூலமே எப்படி நடந்துச்சு என்ன எதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். சப்போஸ் ஆக்சிடென்ட்டே ஆனாலும் சரி, ஆக்சிடென்ட் எப்படி ஆச்சுன்றதை நம்ம ரெக்கார்டிங்கை இதுலேருந்து நம்ம எடுத்து நம்ம ஃபர்தராக நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா, சூப்பர் ஆப்ஷன் இல்லை இது. நெக்ஸ்ட் என்னென்னா இதில் சைடில் நம்ம சைடு கேமரா வியூ பண்ணோம்னா நம்ம சைட்லேயும் வந்துட்டு வியூ பண்ணி பார்த்துக்கலாம். தென் லெஃப்ட் சைடு வந்துட்டு யார் இருக்காங்க அப்படின்றத நம்ம லெஃப்ட் சைடு பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட் கேமரா வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஆன் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் கேமரா வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் அப்படியே வியூ ஆகும். தென் பேக்கில் வச்சா நம்ம பேக் கேமரா வந்துட்டு இதில் ஆன் ஆகிடும். நான் சொன்னேன் என்னென்னா சேட்டலைட் வியூ வந்துட்டு இதில் கிளியராக காட்டுன்னு சொல்லிட்டு. சேம் சேட்டலைட் வியூ மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பாட்டம் வியூவும் இப்போ நார்மலாக பார்க்கும்போது சேட்டலைட் வியூ வந்துட்டு காட்டுது. இப்போ என்னென்னா இந்த காருக்கு மேலே நம்ம கிளிக் பண்ணும்போது நம்மளுக்கு பாட்டமில் காருக்கு அடியில் ஏதாச்சும் இருக்கா அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பார்த்துக்கலாம். அப்போ காருக்கு அடியிலே வந்துட்டு நம்மளுக்கு கேமரா வியூ வந்துட்டு ஃபுல்லி ஃபோக்கஸ்டாக வந்துட்டு இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்லணும், இது வரைக்கும் எவ்வளோ கார் யூஸ் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக இந்த மாதிரி எந்த ஒரு கார் இருந்ததே இல்லை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஹை ரேஞ்சில் கார் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசை. இந்த மாதிரி இந்த வால்வோ, BMW இந்த மாதிரி பெரிய பெரிய காரில் இருக்கிற ஃபியூச்சர், அதை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கிற ஃபியூச்சர்லாம் வந்துட்டு இதில் நமக்கு இன்றைக்கி நம்ம நிறைய விஷயம் நம்ம பார்த்துருந்தோம். இந்த காரில் எவ்வளோ அட்வான்டேஜஸ், எவ்வளோ ஃபியூச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம
பார்த்தோம். இதில் முக்கியமான ஒன்று நான் என்ன பண்ணேன் சொல்ல மறந்துட்டேன் நான். சரியா, இப்போ நான் உங்ககிட்ட நான் அதை சொல்கிறேன். நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது நிஜமாகவே ரொம்ப அட்வான்டேஜான ஒரு ஃபியூச்சர் தான் சொல்லுவேன். சரிங்களா, என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல சரிங்களா, இந்த இடத்துல SOSன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டன் தான். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிக்காக வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்கேஸ் ஏதாச்சும் எமர்ஜென்சியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் அந்த ஒரு பட்டனை வந்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். நம்ம இதில் வந்துட்டு என்ன பண்ணியிருப்போம், எமர்ஜென்சியில் யாராவது நம்ம 2 நம்பர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இது ஆட்டோமேட்டிக்காக போலீஸ்க்கு, ஆம்புலன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இதுலேருந்து வந்துட்டு கனெக்ஷன் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. எங்கேயாச்சும் போய் ஆக்சிடென்ட் ஆகிட்டாலோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி அப்படின்னும் போது நம்ம இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கொடுக்கணுன்னா நம்ம ஜஸ்ட்டு இந்த பட்டனை நம்ம கிளிக் பண்ணால் போதும். ரெட் கலர் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணால் போதும். ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இன்ஃபர்மேஷன், லொக்கேஷன், என்ன எமர்ஜென்சின்றதை நம்முடைய கார் என்ன பண்ணுன்னா அந்த நம்பருக்கு இன்ஃபார்ம் வந்துட்டு பண்ணிடும். சரிங்களா, இது நிஜமாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜான ஒரு ஃபியூச்சர் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா இந்த மாதிரி ஃபியூச்சர்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் எந்த ஒரு காரில் இருக்குன்னா கொஞ்சம் ஐஃபையான காரில், ரொம்ப லக்ஸரியான காரில் தான் வந்துட்டு இது கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி ஃபியூச்சர்லாம் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் நம்ம காரில் இது கொடுத்துருக்காங்கன்னா நிஜமாகவே ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் தான். கரெக்டாக இல்லையா? ஓகே, சூப்பர். இன்றைக்கி நம்ம நிறைய விஷயம் வந்துட்டு இந்த கார்லேருந்து நம்ம பார்த்துருந்தோம். ஃபியூச்சர்ஸ் பற்றி எல்லாமே எனக்கு தெரிஞ்சது எல்லாமே உங்ககிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன். தென் இன்னும் நிறைய இருக்குது ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு ஷேர் பண்ணுறேன் நான். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம், இந்த காரோடைய அலெக்ஸாவோட சிஸ்டத்தை பற்றியும், ஆட்டோ டிரைவர், அதாவது ஆட்டோமேட்டிக் டிரைவர் சிஸ்டம், ஆட்டோ பைலட் மோடு பற்றியும் நான் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஓகேவா? ஓகே, தேங்க்யூ ஸோ மச். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.